ரீசென்ட்டா நாங்க வாங்கியிருந்த கத்திரிக்கால அதிகமான பெஸ்டிசைட் அடிச்சிருக்காங்க போல. அது தெரியாம நாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு, அந்த ஸ்மெல் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாவே பரவி இருந்தது. அந்த ஸ்மெல் போறதுக்காக ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற எல்லாமே கழட்டி, நீட்டா எடுத்து வாஷ் பண்ணி மாட்டியுமே, ஃப்ரிட்ஜ்லேருந்து அந்த ஸ்மெல் வந்து போகவே இல்ல. என்னடான்னு பார்த்தா, ஃப்ரிட்ஜ்ல மாட்டியிருக்க அந்த ரப்பர்ல கூட அந்த ஸ்மெல் அக்குமுலேட் ஆயிருந்தது. அந்த ரப்பர வந்து ஹாட் வாட்டர்ல லெமன், விம் ஜெல் எல்லாம் போட்டு கழுவி தான் அந்த ஸ்மெல்லே ஃப்ரிட்ஜ்லேருந்து போச்சு. நீங்க வந்து வெஜிடபிள்ஸ் ஃப்ரிட்ஜ்ல வைக்கும்போது, ஒன்ஸ் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு வைங்க. ஃப்ரிட்ஜ வாஷ் பண்ணும்போது, அந்த ரப்பரையும் சேர்த்து வாஷ் பண்ணி பாருங்க. பேட் ஸ்மெல் இருந்தா போயிரும்.